வெல்கம் டு குவிஸ் ப்ரோக்ராம். இன்றைக்கு மத்தேயு புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து சில கேள்வி பதில்களை நாம் பார்ப்போம். கேள்வி 1. மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக எதை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும்? பதில் தர்மம். கேள்வி 2. மனுஷர் காண வேண்டும் என்று தர்மம் செய்கிறவர்களுக்கு யாரிடத்தில் பயனில்லை? பதில் பிதாவினிடத்தில். கேள்வி 3. தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தவர்கள் யார்? பதில் மனுஷரால் புகழப்படுவதற்கும் மனுஷர் காண வேண்டும் என்று ஆலயங்களிலும் வீதிகளிலும் தர்மம் செய்கிற மாயக்காரர். கேள்வி 4. அந்தரங்கமாய் செய்ய வேண்டியது எது? பதில் தர்மம். கேள்வி 5. வலது கை செய்கிறதை இடது கை அறியாதிருக்க கடவது எது? பதில் தர்மம். கேள்வி 6. அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா எப்படி பலனளிப்பார்? பதில் வெளியரங்கமாய். கேள்வி 7. யாரைப் போல ஜெபம் பண்ணக்கூடாது? பதில் மாயக்காரர். கேள்வி 8. மனுஷர் காணும்படியாக ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறவர்கள் யார்? பதில் மாயக்காரர். கேள்வி 9. நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? பதில் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற நம் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும். கேள்வி 10. ஜெபம் பண்ணும்போது யாரைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பக்கூடாது? பதில் அஞ்ஞானிகள். கேள்வி 11. அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறவர்கள் யார்? பதில் அஞ்ஞானிகள். கேள்வி 12. நாம் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே நமது தேவைகளை அறிந்திருக்கிறவர் யார்? பதில் பிதா. கேள்வி 13. பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை உம்முடைய டேஷ் பரிசுத்தப்படுவதாக. பதில் உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கேள்வி 14. பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்பட வேண்டியது எது? பதில் பிதாவின் சித்தம். கேள்வி 15. எங்களுக்கு வேண்டிய டேஷ் என்று எங்களுக்கு தாரும். பதில் எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். கேள்வி 16. நாம் யாருக்கு மன்னிக்கிறது போல நமது கடன்கள் மன்னிக்கப்பட வேண்டும்? பதில் நமது கடனாளிகளுக்கு மன்னிக்கப்பட வேண்டும். கேள்வி 17. எங்களை சோதனைக்குட்படுத்தாமல் டேஷ் எங்களை ரட்சித்துக் கொள்ளும். பதில் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். கேள்வி 18. ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் யாருடையவைகள்? பதில் பிதாவினுடையவைகள். கேள்வி 19. மனுஷனுடைய தப்பிதங்களை நாம் அவர்களுக்கு மன்னித்தால் நம்முடைய தப்பிதங்களை நமக்கு மன்னிப்பவர் யார்? பதில் பரமபிதா. கேள்வி 20. மனுஷனுடைய தப்பிதங்களை நாம் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் நம் பிதா என்ன செய்வார்? பதில் நம் பிதா நம்முடைய தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். இந்த கேள்வி பதில்களை கேட்ட அனைவருக்கும் நன்றி. இந்த கேள்வி பதில்கள் உங்கள் அனைவருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறோம். இதை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் மூலம் தெரிவிக்கவும்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்காகவும் நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுப்பா ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுப்பா, அவர்கள் என்ன நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அப்பா, அதனை அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசுப்பா. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதன் மூலமாய் ஆண்டவரே அப்பா அவர்கள் வேத அறிவிலே வளர நீர் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிற ஆண்டவரே. இயேசுப்பா ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. அப்பா, உண்மையிலே வளர்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்க ஆண்டவரே. இயேசுப்பா ஸ்தோத்திரிக்கிற அப்பா, அநேக தேவைகளோடு கவலைகளோடு இருப்பார்கள் ஆண்டவரே. அப்பா, நீர் அவர்களை அப்பா ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிற அப்பா, கண்ணீர்கள் கவலைகள் எல்லாம் மாற்றி போட்டு ஆண்டவரே இயேசுப்பா சந்தோஷம் சமாதானத்தின் இருதயத்தில் கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா, நீரே ஆசீர்வதிங்க.